ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டு மார்னிங் என்னோடய ரொட்டீன் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஈவினிங் ஆஃபீஸ் விட்டு வந்ததும் வீடு இப்படி தாங்க இருக்குது. காலையில் துணியெல்லாம் துவச்சி போட்டுட்டு போயிட்டு இருந்தேங்க. பெட்டும் ரொம்ப ஈரமாக இருந்தது பசங்க படுக்கிறதுனால. அதையும் எடுத்து மாடியில் காய போட்டு வச்சுட்டு இருந்தேங்க. துணியெல்லாம் மடித்து வைக்கலான்னு பார்த்துட்டு இருந்தேங்க. எப்படி மடித்து வச்சாலும் எல்லா துணியும் நல்லா தாங்க இருக்கும். ஆனால் என் பொண்ணு துணி மட்டும் பாருங்கள், நம்ம எத்தனை வாட்டி அடுக்கி வச்சாலும் அந்த துணி அங்கே அப்படி தாங்க இருக்கும். அதனால் நான் விட்டுட்டேங்க. அவ்வளோதான். பெட்டு மேலேருந்து எடுத்துன்னு எங்கள் வீட்டுக்கார் போட்டுட்டார். அதுக்கு பெட் ஸ்ப்ரெட் போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நைட்டு ஃபுல்லாக வந்த சாமானெல்லாம் கழுவிட்டு வீடு வாசல்லாம் ஃபுல்லாக பெருக்கி க்ளீன் பண்ணியாச்சுங்க. அப்படியே போயிட்டு இருந்தது. பசங்க டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பால் கொடுத்துட்டு குடிச்சிட்டு இருந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பெட் ஸ்ப்ரெட்லாம் போட்டுட்டேங்க. எங்கள் வீட்டில் தலைக்காணி எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா ஆளுக்கு தலைக்கு ஒரு தலைக்காணி, காலுக்கு ஒரு தலைக்காணின்னு படுக்கிறவங்க. அதனால் கொஞ்சம் தலைக்காணி அதிகமாக இருக்குங்க. அதை சைடில் வச்சுக்கிட்டேன் நான். அவ்வளோதாங்க. அப்படியே போய்கிட்டு இருந்தது. சைட் பை கிச்சன் ஃபுல்லாக சாமான்லாம் கழுவிட்டு எல்லாத்தையும் அதையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். நம்ம வீடு கட்டிகிட்ருக்கோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அங்கே போகணும் சைட்டுக்கு. அங்கே போய் எப்படி ஒர்க் நடந்துட்டுருக்கு, தண்ணிலாம் விடணும். அதனால் அங்கே போய் அங்கே வேலையை பார்த்துட்டு திருப்பி ரிட்டர்ன் நம்ம சமைக்கிற வேலையை பார்க்கணுங்க. என்ன சமைக்கலான்னு சொல்லிட்டு யோசித்துட்டே பார்த்துட்டு இருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு சைட்டுக்கு கிளம்பிட்டேன். தொட்டி இது செப்டிக் டேங்க் கட்டியிருக்காங்க, பூசிட்டாங்க. இதில் தண்ணி விட்டோம் அப்படின்னா தண்ணி தொட்டி பக்கத்தில் தோண்டி வச்சுருக்குங்க. அதுக்கு கட்டிக்கலாம் அப்படின்ட்டு. இது பேஸ் போடுறதுக்காக மண் போட்டு வச்சுருக்கோம். இப்போதைக்கு பேஸ் மட்டும் தாங்க போடுறோம். லோன் வெயிட்டிங்லேயே இருக்குது. லோன் சேங்ஷன் ஆன பிறகு தான் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுறோங்க. மேலெல்லாம் கையில் இருக்கிறத வச்சு பேஸ் வரைக்கும் போட்டுக்கிட்டோங்க. ஃபுல்லாக அது வரைக்கும் முடிஞ்சுது. அவ்வளோதான். தண்ணி விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு சிம்பிளாக நைட்டுக்கு முட்டை குழம்பு செஞ்சுட்டு சாதம் தாங்க வடிச்சுக்கிட்டேன். எப்பயும் செய்கிற மாதிரி சிம்பிளாக தாங்க செஞ்சேன். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்க சொன்னார். அதனால் அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இப்பயும் போல் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வதக்கிட்டு இருந்தாங்க. முட்டையும் ஒரு பக்கம் வெந்தது, சாதமும் ஒரு பக்கம் வச்சுட்டு இருந்தாங்க. சாதமும் ரெடி ஆகிட்டு இருந்தது. சைட் பை சைடு ஒவ்வொரு சாமானமும் கழுவியே வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா மார்னிங் ஆஃபீஸ் போக நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். நிறைய சாமானம் சேர்ந்துட்டாலும் ஐயோ கழுவணுமேன்னு இருக்கும். அதனால் ஒவ்வொன்றா சேரும் போதே கழுவிட்டோம் அப்படின்னா சாமானமும் அவ்வளோ நம்மளுக்கு சேராது, ஈஸியாகவும் இருக்கும் ஒர்க்கு. அதே சமயத்தில் நின்றுட்டுருக்கும் போது சும்மாவும் இருக்க மாட்டேங்க. வெங்காயம் வதக்கிறப்ப தக்காளி அரைஞ்சிட்டே இருப்பேன். தக்காளி அரைத்துள்ள காய் எதுனா இருந்தால் காய் எதுனா அரைப்பேன். ஒன்று வதங்கும் போது செஞ்சுட்டே இருக்கலாம். நம்ம எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு டைம் இருக்காது, நம்மளுக்கும் டைம் வேஸ்ட் ஆகும். அந்த சைடில் பூண்டு வேணுனாலும் பூண்டு உரிச்சிட்ருப்பேங்க. நின்றுக்கிட்டே உரிச்சிட்ருப்பேன். உரிச்சு அதை டப்பாவில் போட்டு வச்சுப்பேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுப்பேன். அது மாதிரி எதெல்லாம் நம்மளுக்கு தேவையோ குழம்பு ஒரு பக்கம் கொதிக்கிறப்பவே செஞ்சுப்பேன். சாமானை துளக்கிறது, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி துடைக்கிறது, அந்த மாதிரி ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்மளுக்கும் ஈஸியாக இருக்குங்க. சாதமும் ரெடி, குழம்பும் ரெடிங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேங்க. எனக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா. இருக்கிறத ஒன்று ரெண்டு சேரும் போது கழுவிட்டோம்னா ஈஸியாக இருக்குங்க. பசங்களும் சாப்பிட்டுட்டாங்க. அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு பால் கொடுத்துடலாங்க. நைட் பால் கொடுத்துட்டுனா தூங்கிடுவாங்க. இது குழம்பு கொஞ்சமாக மிச்சமானதை மூடி வச்சுக்கிட்டேன். இது மூக்கல்ல, பச்சை பயிறு, அரிசி, துவரம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு காலையில் தோசை மாதிரி செய்யலான்ட்டு கொஞ்சம் மீந்துருச்சுங்க எல்லாத்தையும். அதனால் எல்லாத்தையும் போட்டு தோசை ஊற்றி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதையும் சைடில் ஊற வச்சுக்கிட்டேன். காலையிலேக்கு தேவைன்றதுனால நைட்டு கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டேங்க. எனக்கு சுடுதண்ணி குடிக்கிறதுக்காக வச்சுருக்கேன் கிட்டலேருந்து ஊற்றி. அவ்வளோதான். ஃபுல் கிச்சனையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. அப்போ தான் மார்னிங் எழுந்து செய்ய ஈஸியாக இருக்கும். நானும் ஆஃபீஸ் போகணும், பையனையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும். பாலுக்காக நிற்கிறாங்க. ஒரே பால் வேணும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு பால் மட்டும் இருந்துட்டால் போதும். தூக்கமும் வந்துருச்சு குழந்தைக்கு. அவ்வளோதாங்க. பால் கொடுத்தாச்சு. பால் கொடுத்தாச்சு. பசங்களை படுக்க வைக்கிறதுக்காக நான் பெட்டில் ஒரு கவர் போட்டிருக்கேங்க. இது பேக்கிங் கவர்னு கேட்டால் தெரியுங்க. அந்த கவர் மேலே ஒரு புடவை மடித்து போட்டிருக்கேங்க. ரேஷன் புடவை தான் அது. இது போட்டுட்டோம் அப்படின்னா பசங்க யூரின் போனாலும் கீழே பெட்டு நம்மளுக்கு இதுவாகாது. அந்த துணியிலே அந்த ஈரம் இருந்துடும். மேலே இருக்க அந்த துணி, அந்த பெட்ஷீட்டை மட்டும் நான் தினமும் துவச்சி போட்டுப்பேன். வீக்லி ஒன்ஸ் பெட் கவர் ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணிக்குவேன். ஏன்னா பெட்லேயே போயிட்டாங்க அப்படின்னா பெட் கவரும் நம்ம திருப்பி டெய்லியும் துவைக்க முடியாது இல்லைங்களா. அதனால் அந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ணுறேங்க. தூங்குறதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. 2 பேரும் உட்காந்து சின்சரியாக டிவியில் சின்சான் பார்த்துட்ருக்காங்க. அவ்வளோதாங்க என்னோடய நைட் ரொட்டீனு. இவ்வளோ இப்படி தான் இருக்கும் தினமுமே. மேக்ஸிமம் என்ன ஒர்க் இருந்தாலும் நைட்லேயே முடிச்சுக்குவேன். நான் முடிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்குவேன்.
மறுநாள் காலையிலங்க, அன்றைக்கி காலையில் வந்து சுண்டைக்காய் செடிங்க, அது நிறைய பூ விட்டுருக்கு, காயும் விட்டுருக்கு, சுண்டைக்காய் நிறைய வரும். அதெல்லாம் ஒரு நாள் குழம்பு வைக்கணுங்க. அதே மாதிரி முருங்கை மரத்துலேயும் நிறைய பூ விட்டுருக்கு, காய் விடும்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக வாடகை வீடு தாங்க, இருந்தாலும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பூ இருந்தது, சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. சுண்டைக்காய் நிறைய வந்துருந்தது. அவ்வளோதாங்க, மார்னிங் அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஒர்க்கு. 5:30க்கு எழுந்தேன். அப்படியே ஒர்க் போய்கிட்டே இருக்குது. நைட்டு ஊற வச்சது இல்லைங்களா, அந்த நவதானியம் அதெல்லாம் வந்து தோசைக்காக அரைச்சிட்ருக்கேன். சைடில் இந்த அம்மாவுக்கு ஸ்நாக்ஸ்க்கு உடச்சக்கல்ல வேர்க்கடலை கொஞ்சமாக காஞ்சி திராட்சை போட்டு கொடுத்துட்டு நான் அமைதியாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். நானும் சைட் பை சைட் என் வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பேன். காலையில் மொச்சக்காய் குழம்பு தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மத்தியானத்துக்கு சாதம், மொச்சக்காய் குழம்பு செஞ்சுட்டு அதிலே பையனுக்கும் கலரி கொடுத்துட்டு நானும் எடுத்துகிட்டு போயிடலான் இருக்குங்க லஞ்சுக்கு. காலையிலேக்கு அந்த தோசை அடை மாதிரி ஊற்றிட்டு அதுக்கு சட்னி கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டேன். இந்த குழம்பு எப்போ வைக்கிற மாதிரி தாங்க, பச்சை மொச்சக்காய் நான் ஃப்ரீசரில் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். எப்பயும் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட்டு வதக்கிட்டு செய்யணுங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காமல் வெறும் பூண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு போட்டு காய் போட்டு வதக்கிட்டு புளி மட்டும் கரைச்சி ஊற்றி வைக்கிறேங்க குழம்பு. தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி வைக்கல, சிம்பிளாக காரக்குழம்பு மாதிரி வைக்கிறேன். ஏன்னா நம்ம 2 பேர் தான் இருக்கோம் நாங்கள் பசங்க, அதனால் சிம்பிளாக வச்சுக்கிட்டேன். சாதமாக வச்சுட்டேன் ஒரு பக்கம் வடிச்சிட்டு. அதே சமயம் வேலைக்கு ஆளுங்க வந்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு டீ போட்டு கொடுக்கணும் இல்லைங்களா, அதனால் சைடில் டீயும் வச்சுட்டு இருந்தேன். கடகடன்னு செய்யறதுக்குள்ளே என் பையனும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அவனுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டேன்னா அவன் சாப்பிட ஆரம்பிச்சிருவான். டீ போட்டு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டேன் அப்படின்னா அவர் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாருங்க அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு. சாதமும் ஒரு பக்கம் வெடிச்சிட்டேன். இல்லை சைடில் இருக்க சாமானமும் ஒன்று ஒன்றா கழுவி வச்சுக்கிட்டேங்க. ஈவினிங் நான் வந்து பார்த்தோன்னா நிறைய சாமான் இருந்தது. நம்மளுக்கும் ஒர்க் போயிட்டு வரும், டென்ஷனாக இருக்கும், டயர்டாகவும் இருக்கும். அதனால் மார்னிங்கே முடிச்சு வச்சுட்டேன் அப்படின்னா ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நம்மளுக்கு செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா அவ்வளோ இவ்வளோ சாமானமா அப்படின்னு சொல்லிட்டு போய் உக்காந்துருவோம், அப்படியே சோம்பேறித்தனமாக ஆகிடும். அதனால் சைட் பை சைட் இருக்க சாமானத்தை குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு சாமானை கழுவலாம், இல்லை வேறு எதனா வேணும்னாலும் மறைஞ்சி வச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறப்பவே ஒவ்வொரு ஒர்க்காக பார்த்து முடிச்சு வச்சுக்கலாங்க, நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். பாலை தலையில வச்சு தூங்க கூடாதுன்னு எனக்கு தெரியும் ஷின்சான். ஆனா அந்த பாலை கூட எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. மாட்டேன், கண்டிப்பா தர மாட்டேன். சரி ஓகே, நான் தலைகாணியே வச்சு தூங்குறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ரொட்டீன். தினமும் இருக்கும், நைட்டும் மார்னிங் தேவையான ஒரு கிளாஸ் செஞ்சு வச்சுப்பேன். தேங்க்யூ.